ஃப்ரெண்ட்ஸ் அன்றைக்கி ஒரு நாள் நான் இங்கே வந்து இதுக்கு வந்திருந்தேன், அதுக்கு வந்திருந்தேன், இதுக்கு வந்தேன், அந்த இது சாப்பிட்டேன், இந்த இது சாப்பிட்டேன்னு உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். நான் வந்து இப்போ வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வரணும் வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டில், அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது கூட இது எங்கே இருக்குது தெரியுங்களா? இது வந்து இந்த தென்னூர் ஹைவே ரோடில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அவர் நம்ம சொன்னதான் அவர் எப்படி சாப்பிட்றாரு பாருங்கள். அவர் சொன்னார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சார். சார் செம்ம அப்பா சரியான டேஸ்ட்டாக இருக்குது அப்பான்னு சொன்னார். பாருங்கள் அதோட முட்டையும் கொடுக்குறாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதோட ஸ்வீட்டு பாருங்கள், பிரெட் அல்வா ஸ்வீட்டு. இந்த பாருங்கள் பிரியாணி பாஸ்மதி ரைஸ் தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கன் ரைஸு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த ரெஸ்டாரண்ட் நேம் தெரியுங்களா? mohamed அனிஃபான்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் தென்னூர் ஹைவே ரோடில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர், பாய் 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 பாய். ஆனால் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, டேக் கேர், பாய் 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 பாய்.